Hello everyone, welcome to Class 3 Computer Science Chapter 2 Operating System Part 8. In this session we are going to see Shutdown Options. ओके नम्म இதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு வீடியோல ஒரு சிஸ்டம் எப்படி ஷட் டவுன் பண்றது அப்படிங்கறது பார்த்திருப்போம் இல்லையா சோ இப்போ அந்த ஷட் டவுன்ல என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறத பார்க்க போறோம் லெட்ஸ் see what are the options in shut down look at this picture ஓகே இந்த ஷட் டவுன்ல என்னென்ன ஆப்ஷன் இருக்கு see here switch user log off lock restart sleep and hibernate okay indha madriyana options irukku oka system nama shut down pananum appadina enna pannalam switch user kuduthukalam log off kuduthukalam lock option kuduthukalam restart kudukalam and sleep hibernate indha madriyana variety of options available a irukku okay let's brief explanation of about this okay the first one is switch user look at this picture this option allows another user to log in without closing the programs you were working on okay indha switch user edukaga use aagudhu appadina another user irukkaangalaya so avangalum enna pannikalam appadina indha switch user la use pannikalam ओके नम्म प्रोग्राम एदुवुमे क्लोज पन्नाम एन्ना पन्रोम इंद स्विच यूजर कुड़तोना मत्ता प्रोग्रामसुम अदावदु मत्ता यूजरु एन्ना पन्निक्लाम अप्डीना इंद आप्षनल प्रोग्राम ओपन पन्निक्लाम अंड नेक्स्ट आप्षन लॉग ऑफ इफ यू सेलेक्ट दिस आप्षन यू कैन एंड योर सेशन बट लीव द कंप्यूटर ऑन फॉर अनदर पर्सन टू यूज ओके नम्म இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணோம் அப்படினா அதாவது லாக் ஆஃப் ஆப்ஷனை செலக்ட் பண்ணோம் அப்படினா நம்மளோட கம்ப்யூட்டர் வர்க்கிங் இருக்குலையா சோ கம்ப்யூட்டர்ல ஏதோ சம் process பண்ணிப்போம் சோ அந்த process க்கு எல்லாமே end ஓகே அதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம் அப்படினா லாக் ஆஃப் கொடுக்கிறோம் ஓகே சோ அந்த person என்ன பண்ண முடியும் அந்த லாக் ஆஃப் கொடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் அந்த கம்ப்யூட்டர வர்க் பண்ண முடியும் லாக் ஆஃப் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகாது அப்படினா அந்த கம்ப்யூட்டர வர்க் பண்ண முடியாது ஓகே அண்ட் third option is lock ஓகே This option locks your computer while you are away from it so that nobody else can see or tamper with your work. Okay, in the lock option kuduthom appadina enna agum? Yes, lock option kuduthirundona andha edathila nama some password use pannirpom. So andha password namakku enna madriyana password kuduthirukkomo nama mattum dhaan andha password potu open panna mudiyum. Matha user la enna panna mudiyadha appadina இந்த சிஸ்டமை ஓபன் பண்ண முடியாது சோ நமக்கு நம்மளோட சிஸ்டமை வர்க் பண்ணனும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றோம் இந்த லாக் ஆப்ஷனை கொடுக்கிறோம் ஓகே அண்ட் நெக்ஸ்ட் ஆப்ஷன் இஸ் ரீஸ்டார்ட் இட் க்ளோசஸ் ஆல் ஓபன் ப்ரோகிராம்ஸ் ஷட் டவுன் விண்டோஸ் and starts windows again okay in the restart edukaga use aguda appadina namma shut down panni system close pannitom illa open program e enna pandrom close pandrom and start window va thirumbum open pannanum appindradhukaga enna pandrom inda restart option kudukrom okay once again namma open program namma enna nalla program open panni vechirukkomo andha program ellame close pannitom and close pannite enna pandrom nammaloada system ரீஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படினா ஷட் டவுன் பண்ணிட்டு இந்த விண்டோ ஸ்டார்ட் ஆகணும் அப்படினா நம்ம அதுக்கு என்ன ஆப்ஷன் கொடுக்கும் எஸ் ரீஸ்டார்ட் ஆப்ஷன் கொடுக்கணும் நெக்ஸ்ட் ஸ்லீப் ஆப்ஷன் இட் சேவ்ஸ் யுவர் வர்க் இன் மெமரி அண்ட் புட்ஸ் யுவர் கம்ப்யூட்டர் இன் லோ பவர் ஸ்டேட் பட் டஸ் நாட் டர்ன் இட் ஆஃப் ஓகே இந்த ஸ்லீப் ஆப்ஷன் எப்போ நம்ம கம்ப்யூட்டரில் வரும் அப்படின்னா நம்ம சிஸ்டம்லேயோ இருக்கட்டும் இல்லை லேப்டாப்பாக இருக்கட்டும் நம்மளோட லேப்டாப்பில்
லோ பவராக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது சார்ஜர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த சார்ஜர் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஸ்லீப் மோடுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே போயிடும். ஓகேவா? அண்ட் வென் யூ ப்ரெஸ் த கம்ப்யூட்டர்ஸ் பவர் பட்டன், இட் குயிக்லி ரெசியூம்ஸ் த ஒர்க்ஸ். ஓகே, நம்ம கம்ப்யூட்டரில் இருக்க பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம அதுக்கு முன்னாடி என்ன ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருந்தோமோ, அதாவது ஸ்லீப் மோடுக்கு வரதுக்கு முன்னாடி என்ன ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருந்தோமோ ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளோட ரெசியூம் ஒர்க்குக்கு வந்துடும். ஓகே, எந்த ஆப்ஷன்? எஸ், ஸ்லீப் ஆப்ஷன். நெக்ஸ்ட், ஹைபர்னேட். இட் சேவ்ஸ் யுவர் ஒர்க் அண்ட் டர்ன்ஸ் ஆஃப் த கம்ப்யூட்டர். ஓகே, இந்த ஹைபர்னேட்டை கொடுத்தோம் அப்படின்னா, ஹைபர்னேட் ஆப்ஷனை கொடுத்தோன்னா என்ன ஆகும்? எஸ், நம்மளோட கம்ப்யூட்டரில் என்னெல்லாம் ப்ராசஸ் பண்ணுமோ அது எல்லாமே மெமரியில் சேவ் பண்ணும். ஓகே, ஆனால் அதுக்கப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சேவ் பண்ணலைனாலும் என்ன ஆகும், அதோட மெமரியில் சேவ் பண்ணிக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு கம்ப்யூட்டரை டேர்ன் ஆஃப் பண்ணிவிடும். வென் யூ டேர்ன் ஆன் த கம்ப்யூட்டர், விண்டோஸ் ரீஸ்டோர்ஸ் யுவர் ஒர்க்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம சேவ் பண்ணலை, நம்ம டாக்குமெண்ட்டை சேவ் பண்ணலை, ஆனாலும் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோடது ரீஸ்டோர் ஆகும். ஓகே, எந்த ஆப்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா, இந்த ஹைபர்னேட் ஆப்ஷன் கொடுத்தா மட்டும்தான் நம்ம சேவ் பண்ணாத டாக்குமெண்ட்டும் ரீஸ்டோர் ஆகும். ஓகே, ஆர் யூ கிளியர் நவ்? எஸ். ஃபைனல் ஆப்ஷன் இஸ் ஷடோன். இந்த ஷடோன் ஆப்ஷனை பற்றி நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயே டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஷடோன் கொடுத்தோம் அப்படின்னா அந்த சிஸ்டம் என்ன ஆகும், ஃபுல்லாகவே ஆஃப் ஆகிடும். ஓகே சில்ட்ரன், தேங்க்யூ, சி யூ த நெக்ஸ்ட் வீடியோ.